எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா என்னாச்சு தண்ணி இருக்கா? ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி மண்பானையில் சமைச்சிருக்கேன். அதுவும் அம்மியில் அரைச்ச மசாலா. சத்தியமாக நோ மிக்ஸி நோ கிரைண்டரு, சத்தியமாக நோ மிக்ஸி நோ கிரைண்டர், எதுவுமே யூஸ் பண்ணல. ஆமாம், விளக்காய் ஏற்றுரு கவி நடுப்பா போட்டுடு என்ன பட்டதானே பட்டை, அப்புறம் ஏலக்காய் ஒன்று, அன்னாச்சி பூ எல்லாமே போட்டிருக்கேன். நல்லா தோதா இருக்கு, உட்காந்துக்கிட்டு அப்படி. ரொம்ப கஷ்டம். பூண்டு பேஸ்ட் அம்மியில் அரைச்சதுப்பா. அம்மியில் அரைச்சிக்கு என் பொண்ணான கையால் அரைச்சிருக்கேன். ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பூரி விறகுல தான் சமைச்சது. இப்போ ப்ரெஷர் குக்கர் எதுவுமே யூஸ் பண்ணால் அதுவாக வெந்துருச்சு. அது என்னன்னு தெரியல. ஆனால் இத்தனைக்கும் ரொம்ப மெச்சூரான ஆட்டுக்கறி. வளர்ந்த வயசான ஆடு ஒரு இடம் எடுத்து கொடுக்குறீங்களா? பிடிக்குமா? ஒரு டேஸ்ட்டே தான் கொடுக்குறேன். அது நல்லா ஊற்றி சமைச்சிக்கேன். மட்டும் சூப்பராக இருக்கும். நான் மண்பானையில் சமைச்ச அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். தனியாக தெரியாது. அது புது பானை கிடையாது, பழைய பானை. நிறைய நல்லா வந்துருக்கு. சொல்கிறேன், குக்கர் வச்சோம்னா 10 விசில் வைக்கணும். இது பரவாயில்ல, கொஞ்ச நேரத்தில் வந்துருச்சு. கொஞ்சம் சாப்பிட்றப்போ கொஞ்சம் சக்கையாக இருக்குதாங்க. இப்போ அதுக்கான எந்த அறிவியும் இல்லை, நெருப்பும் இல்லை. தனஞ்ச கலக்கும். கொழுப்பு எலும்பு இல்லையா? எலும்பு கவல் எலும்புக்கு வாய்ப்பில்லை. குழம்புத்துவா பூரி ஊற்றிட்டா, கீரை ஊற்றிட்டு ஊற்றுவா, ரவா ஊற்றிக்க. அப்போ ஊரில் தான் சாப்பிட முடியும். இல்லை, மட்டன் சூப் பண்ணுறதா அருமையாக எந்த டேஸ்ட்டுமே எனக்கு குறைச்சல. காலையில் எத்தனை மணி தாங்க ஆனிச்சா? 7:45 தான். 7:45 மணி இப்போ 11. சமையல் முடிஞ்சு 9 மணிக்கலாம், 9:30க்கலாம். திடீர்னு வேலைக்கு போவோம். லேட் ஆச்சு. சாப்பிட்டு கொழுப்பு நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டதே இல்லை. அப்போ சாப்பிட்டு அது சாப்பிடும்போது ஏதோ மாதிரி நடத்தி சாப்பிட்டா அப்புறம் எங்கிட்ட இறங்கும். என்ன கையை தட்டுறா வேணுமா ஊடு? அது அப்படியே தட்டிச்சு. ஒரு எலும்பு 2 பேர் உட்காந்துருக்கு. எதை போடுறது? இன்னொரு எலும்பு கழியல. தஞ்சை அத்தி அதானே பார்த்தேன். இன்னைக்கு செவலம் தீச்சு.
அது எலும்புலையா நல்லா இருக்கு. எலும்பு அது உடனே மாடிக்கு செத்து போகும். இது எடுத்துக்க. நான் இருந்துச்சுன்னா டெய்லி அம்மிலே அரைச்சி வச்சிடலாம். ம் நான் ஏன் இருக்க மாட்டேங்குது. எனக்கு சிக்கன் சமைச்சா மட்டன் டேஸ்ட் தானே வரும். இது மட்டன் உடம்புல உள்ளதுன்னா இது சிக்கன் வச்சு மட்டன் வச்சு முடியுது. அவ்வளோ எதுவும் செஞ்சு எதுவும் மாற்றம் இருக்காது. ஆனால் மட்டன் வச்சு சிக்கன் வச்சு மட்டன் கொஞ்சம் வாடை அப்படியே வரும் சிக்கன். சரிடா. பூரி சுடும்போது நல்லா புஷ்ஷுன்னு வந்துச்சு. நான் சுட்டது இல்லை, சுட்டது நான் சுட்டது அப்பளம் மாதிரி வரும். ஊற்றி விட தெரியும். என்னாச்சு? சாதம் சூப்பராக இருக்கும் குழம்பு. ஆனால் பத்திரம் எடுத்து வைக்க அப்போ தான் இவ்வளோ நாளைக்கு யாருக்கு தெருவில் இருந்த மாதிரி இருந்துச்சு. பத்திரம் சொல்லும்போது உடஞ்சி விழுந்து மாதிரி அது விழுந்து உடஞ்சு. அது என்கிட்ட போய் பத்திரம் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் கீழே விழுந்து. நீ அது மட்டனை டேஸ்ட் பார்க்கணுன்ட்டு வாய்க்கு போகிற கறி கீழே போட்டாலாச்சு. அது என் கறி வந்து பஞ்சு மாதிரி இருந்துச்சு கறி. அதுதான் இந்த மாதிரி அடுப்பில் வைக்கிறோம்னா உப்பு போடக்கூடாது. லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். வெந்ததுக்கு அப்புறம் உப்பு போட்டால் விளைச்சிக்கும் வேணாமல். நானே ஃபஸ்ட்டு நாய்க்கு பிடிச்சி போட்டீங்க. அது பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த பூரி இன்னொன்று வந்து இன்னும் ஒன்றா வயிறு வேணுமா? போதும் தண்ணி
ஃபர்ஸ்ட் நான் கிளம்பி போயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுலாம் நீட்டாக முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தோம்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் மண்பானையில் வச்சு சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருந்துச்சு, ஆனால் அருமையாக இருந்துச்சு. கேட்டால் புகையெடுப்புங்கிறாங்க. நல்லா பேர் அது புகையெடுப்பு விறகெடுப்பா? விறகடுப்பு 2 3 தான் நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.